ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று. அக்ரிகல்ச்சரில் நம்ம பார்க்க தவறான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னலான லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுற பொருள் எப்படி வருது அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோளக்காட்டில் முத்து சோளமை மிஷினில் எப்படி போட்டு பிரித்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மிஷினில் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்ருக்காங்க. இன்றைக்கி அந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி அதுக்கு ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சோளக்காட்டில் விளைஞ்ச அந்த சோளம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அந்த சோளத்தை எல்லாம் எடுத்து ஒரு இடத்துல குமிச்சு வச்சுருவாங்க. இந்த மிஷின் வந்ததுக்கப்புறமா இதனுடைய ஓப்பனரில் போட்டு பார்த்திங்களா அந்த அண்ணா கொட்டுறாங்க. அந்த மாதிரி அந்த ஓப்பனரில் போட்டு அந்த மிஷின் ரன் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய ஏர் ஃபோர்ஸில் என்னாகும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த செருகுகள் எல்லாமே தனியாக பேக் சைடு ஒரு வழியாக வெளில வந்துடும். நம்மளுக்கு தேவையான சுத்தமான சோளம் தனியாக சைடில் இருக்கக்கூடிய பைப்பில் வெளில கொட்டிடும். பார்த்திங்களா எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பார்த்திங்களா. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா டிராக்டரில் இந்த மிஷினை கனெக்ட் பண்ணி டிராக்டர் ஆன் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த டிராக்டர் ஆன் ஆனதுக்கப்புறமா அந்த மோட்ரு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மோட்ரு ரன் ஆக நம்ம அந்த சோளத்தை போட அந்த சோளம் அந்த பைப் வழியாக உள்ளே போய் அந்த மேலே இருக்கக்கூடிய சருகுகள் தனியாகவும் சோளத்தை தனியாகவும் கொட்டிடும். பார்த்திங்களா மேலே இருக்கக்கூடிய அந்த காஞ்ச இறகுகள் சருகுகள் எல்லாமே தனித்தனியாக வந்துடுச்சு. அதுபோல் பருப்பும் நல்லா சுத்தமாக எந்த விதமான குப்பையும் இல்லாமல் அழகாக தனியாக வந்துடும். பாருங்கள் என் செல்லக்குட்டி சின்ன பையன் அவ்வளோ அழகாக அதை பார்த்துட்ருக்கான், வியப்பாக பார்த்துட்ருக்கான். நானும் இப்படி தான் வியப்பாக பார்த்தேன். பார்த்திங்களா இப்போது நம்ம ரைட் சைட் போட்ட சோளம் எல்லாமே ஃபில்ட்ராகி நம்மளுக்கு சுத்தமான பருப்பு தனியாக இந்த பைப் வழியாக நம்மளுக்கு வெளில விழுந்துடும். பார்த்திங்களா பார்க்கும் போதே எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் நம்ம எல்லாமே பேக்கெட்டில் வாங்கிடுறோம். அது எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி விளையுது, எப்படி வருது நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி நுண்ணிப்பாக ஒரு அக்ரிகல்ச்சரில் இறங்கி பார்த்தோன்னா தான் ஒவ்வொரு விஷயங்கள் செய்யும் போது அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, அதை தயாரிக்கிறது எப்படி, அதை விளைவிக்கிறது எப்படி, அதை சுத்தமான பொருளாக கஸ்டமருக்கு கொண்டு போய் சேர்க்குறது எவ்வளோ பெரிய ப்ராசஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோ நான் எதுக்கு எடுத்தேன் அப்படின்னா நம்ம ஈஸியாக கடையில் போய் ஒரு பாக்கெட்டில் ஒரு சோளமாவையோ இல்லை ட்ரை சோளம் பாப்கார்ன் சோளமோ வாங்கிடுவோம். ஆனால் இந்த சோளம் தயாரிக்கிற முறை அப்படிங்கிறது, விளைவிக்கிற முறைங்கிறது எவ்வளோ ஹார்டான ப்ராசஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மிஷின் ரன் ஆகிறது தெரிஞ்சதுனால நான் போயிட்டு இதை எடுத்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த வீடியோவை நான் எடுத்தேன். பார்த்தீங்களா நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஓப்பனரில் அந்த சோளத்தை கொண்டு கொட்டினாங்க அப்படின்னா அதனுடைய மோட்டார் ஃபோர்ஸில் எவ்வளோ வேகமாக போகுது பார்த்திங்களா. உள்ள அந்த ராடு சுற்றும் போது இந்த சோளமெல்லாம் உள்ளே போயிட்டு அந்த ஏர் மூலிமா இந்த சைடில் இருக்க பைப் வழியாக மேலே ஏறி இந்த ஜல்லடை மாதிரி இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல கொட்டி அதில் இருக்கக்கூடிய பிளேடெல்லாம் அந்த சோளத்தில் இருக்கக்கூடிய பதரெல்லாம் எடுத்து வெளில தள்ளிடும். அதெல்லாம் பின்னாடி அடைக்கும். அப்படிங்கிறதுனால ஒருத்தர் தனியாக ஸ்டிக் வச்சு அந்த அடைக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுகிட்டே இருப்பார். பார்த்திங்களா ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து அதை போடுவாங்க. என் பையனும் எதுவும் நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு அவனும் கீழே விழுகிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்ருக்கான். இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா எங்கேயுமே பருப்பு சிந்தவே விட மாட்டாங்க. எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் பருப்பு சிந்தும் அந்த இடத்துலலாம் கூட கீழே ஏதாவது கிளாத்தோ இல்லோ அல்லது படுதா மாதிரி போட்டு வச்சுப்பாங்க. பாருங்கள் இந்த சைடு ஒரு பாருங்கள் பார்த்திங்களா பருப்பு கொட்டுது, இந்த பக்கம் பாருங்கள் தனியாக ஒரு இடத்துல பருப்பு கொட்டுது. அந்த இடத்துலலாம் கீழே ஒரு எக்ஸ்ட்ரா படுதா போட்டு அந்த பருப்பு கீழே வீணாகாமல் அவங்க எடுத்து வைப்பாங்க. பார்க்கும் போதே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்களா. ஸோ எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் ஒரு விவசாயத்தில் மட்டும்தான் நம்ம ஒரு சத்தான ஒரு உணவுப் பொருளை தயாரித்து கொடுக்க முடியும். பேக்கிங் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் நம்ம விளைஞ்ச நிலத்துல இருந்து மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும்.
பாருங்கள் எங்கள் வீட்டு ராஜா குட்டி நானும் போய் கொட்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு போய் கொட்டுறாரு. ஆனால் அண்ணன் வந்து அவன் பிளேடில் கை வச்சுட்டா என்ன பண்ணுறது, நானே கொட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாரு. ஸோ இப்போ எல்லாமே எடுத்து போட்டாங்க. எடுத்து போனதுக்கப்புறமா இதை வந்து கேர்ஃபுல்லாக வந்து பேக் பண்ணணும். மிஷினும் கிளம்பிடுச்சு. அதே மாதிரி இந்த மிஷின் வந்து வர்றதெல்லாம் இன்னும் பெரிய விஷயம். ஏன்னா பக்கத்து காட்டில் பர்மிஷன் வாங்கணும், அந்த காட்டில் எதுவும் விளைவிச்சிருக்கக்கூடாது, லேண்ட் எம்டியாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் பார்த்து அந்த வண்டி உள்ளே வரணும். இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ நாங்கள் வந்து எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ ப்ராசஸ் முடிஞ்சு வண்டியும் கிளம்பிடுச்சு. ஆனால் இந்த சோளம் வந்து பேக் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே நம்ம வருண பகவான் அவருடைய திருவிளையாடலை ஆரம்பிக்கிறாரு. மழை வர மாதிரி ரொம்ப இருட்டாகி ரொம்ப கருக்கலாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே எல்லாத்தையும் சேஃப்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த படுதாவெல்லாம் க்ளீன் பண்ணி மேலே அந்த குப்பையெல்லாம் தட்டி விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா பக்கமும் வெயிட் வைக்கணும், படுதா பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கல்லெல்லாம் ஒட்டு கொடுத்து அந்த படுதாவை இன்னொரு படுதா போட்டு மூடியதை சேஃப் பண்ண போகிறாங்க. அந்த ப்ராசஸ் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி எடை போட்டு வியாபாரிங்க இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட சேல் பண்ணுவாங்க. நாங்கள் வர வழியில் மயில் பார்த்தோம், அந்த பிக் தான் அது. ஸோ ஃபைனலாக நான் நினச்ச ப்ராசஸ் முடிஞ்சது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.